எல்லாம் உனக்கு இறைச்சியா வாங்கி தந்தாச்சு, மல்லித்தலை சிக்கன் மசாலா எல்லாம் வாங்கி தந்தாச்சு. நீ ஒத்தை தான் அரைச்சி வச்சான். ஏன்? ஆமா, நீங்களும் ஹெல்ப் பண்ணி கொடுக்க பார்த்து. நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன். ஒன்னும் சொல்லி கொடுக்க பார்த்து. ஒன்னும் சொல்லி கொடுக்க மாட்டேன். மோன நீ ஹெல்ப் பண்ணி கொடுக்க பாதுன்னா இன்னும் ஆண்டி மட்டும் நமக்கு இறைச்சி வச்சு தர போறாங்க. சரியா? சரி, தொடங்கு தொடங்கு தொடங்கு. ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறா? இறைச்சியா? தொடங்கு தொடங்கு. கழுவு கழுவு. ஒன்னு செய்ய தெரியும்ல. அப்புறம் குலாப் ஜாமுன் போல ஆயிரப்பாது. குலாப் ஜாமுன் நல்லா தானே வந்தது, பயங்கரமா வந்தது. கழுவு. ஒரு கடை பண்ண ஓடிடு. எனக்கு பிடிக்காது இதெல்லாம் கழுவியது, ஒரு மாதிரி ஸ்மெல்லா இருக்குமா. அப்ப கழுவாம வச்சோமா? கழுவாம வச்சோம். நீட்டா தான் கழுவிய. ஒரு ஒவ்வொன்னா எடுத்து கழுவுறியா? இருக்கட்லாம். மாதிரி மாதிரி எடுத்து என்ன பண்ணணும்? இனி உள்ளி தக்காளி எல்லாத்தையும் உடைக்கணும். இவ்வளவு தெரியல. வெங்காயம் வெங்காயம் இஞ்சி பூண்டு ஆல்ரெடி அரைச்சது இருக்கு, அதனால அது போதும். பாத்தீங்களா, இது எங்க அம்மா வச்ச பீஃப். நான் அதை விட ஸ்பெஷலா பண்ணுவேன். நீ பார்க்க தானே போடுறேன். இதையாவது உடைச்சு தரலாம்ல சொல்லலாம். நான் ஒன்னும் உடைச்ச மாட்டேன், நீ தான் செய்யணும். முழுக்க முழுக்க நீ வைக்க இறைச்சி. நான் வைக்கதான் நான் மட்டும் சாப்பிட்டா போதும் தானே. அது ஒண்ணும் முடியாது, நான் எடுத்துட்டு வந்தேன். எடுத்துட்டு வந்த பங்கு தரேன். இல்ல உனக்கும் தர முடியாது. என்ன அடிச்சுட்டு போனானே ஒரு குட்டி அப்போ, அவனுக்கும் தர முடியாது. நீ ஒழுங்கா வச்சான அவன் அப்ரிசியேட் பண்ணது. அப்ரிசியேட் பண்ணல, அடிச்சு வரட்டுனதால. தயவு செய்து வச்சிடாத. ஸ்டைல் அறியதை பார்த்து யாரும் கண்ணு வச்சிடாதீங்க. மீன் கண்ணு வச்சிடாத சொல்லு. கண்ணு மூடி வச்சு. கேமரா ஆளுமா? நான் எழுதுருவேன். ஆல்ரெடி என் கண்ணில் இருந்து கண்ணீர் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கண்ணீரே காணும். இதுதான் பார்க்காம எப்படி அறியதுன்னு கத்துக்கோங்க. மனசாட்சி இல்லாம எப்படிடா என்ன கஷ்டப்படுத்தலான்னு யோசிச்சு இப்படி பண்ணிய மாதிரி இருக்கு சொல்லலாம். நீ தான் நல்லா சமைப்ப இல்ல, அதனாலதான் வந்துட்டு இந்த பொறுப்பு ஒப்படைச்சிருக்கு. ஏன் கண்டிருக்குது? பாவம் பாவம் தெரியுமா? ஐயோ, கண்ணீர் வரவே இல்லை. கண்ணடிச்சதுன்னு கள்ளமாச்சு இல்லையா? கண்ணீர் வரணும்னு ஆசையாவா இருக்கு. கண்ணீரை காணல. லைட்டா வருதோ? போதெல்லாம் கொடுமைப்படுத்தியா? அரி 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 கொடுமை. உங்க அம்மா கூட என்ன இப்படி எல்லாம் பண்ண சொல்லல. இது கண்ணை மூடிட்டு, இது கண்ணை மூடிட்டு எப்படி அறியணும்னு கத்துக்கோங்க. இங்க காட்டு. ஃப்ரேம்ல வா, ஃப்ரேம்ல வா. என் மனைவி அழுகிறாள், என் மனைவி அழுகிறாள். கேவலமா பாடாதெல்லாம் தாங்க முடியல. அப்படிதான் பாடுவேன். எவ்வளவு அழகா கிடைக்கும். கையை வெட்டிடாத. புசுக்கு புசுக்கு ஒண்ணு. புசுக்கு இல்ல,
அவ்வளவுதானா? தேங்காய் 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 விட தேங்காய் உடைக்க தெரியாது சொல்லு. தேங்காய் உடைச்ச தெரியாம எப்படி நீ இது பண்ண போற? நிஜமா தேங்காய் உடைக்க தெரியாது. தேங்காய் உடைக்க தெரியாது. நான் உடைக்க தர இருப்பியா? இங்கதான் நான் உடைச்சு. ஓ வீர சாகசம். தேங்காய் உடைச்ச போறேன். தேங்காய் மட்டும் தான் உடைக்க போறேன். தண்ணி எனக்கு தண்ணி எனக்கு தண்ணி எனக்கு. சொல்ல ஸ்மைல். உனக்கே தெரியல சொல்ல. ஒரு தேங்காய் கூட உடைக்க தெரியல ஷேப்பா. கடவுளே எனக்கு தண்ணி தண்ணி தண்ணி. எனக்கு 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 குடிச்சது மாதிரி தொடங்கு, வேலையை தொடங்கு. நான் உடைத்த தேங்காய் ஆல்ரெடி மிச்சம் கொஞ்சம் பாவம் பத்தி ஒரு தேங்காய் வச்சுட்டு இதையாவது பண்ணிதான் சொல்லலாம். தெரு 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 தெருவுங்க மேடம். டேஸ்டா இருக்கு. சில என்ன பண்ண போற நீ? தேங்காய் வறுக்கணும் சொல்லலாம். கொஞ்சம் தான் தருவனியா? கொஞ்சம் தான் தருவனியா? புரிஞ்சாது எல்லாம். போதும் நினைக்கும். போதும் போதும். உள்ள வேலையா? நீட்டா காலு உள்ள வேலையா குட்டி போட்டு வச்சிருக்கான். வலையான பிடிச்சி போடுவேன். அந்த வலையான வச்சு அப்படியே அவிச்சிருக்கலாம் ஜில்லா. வலையான் எரிஞ்சிட்டுனா இப்படி எல்லாம் பண்ணணுமா? இப்படி எல்லாம் பண்ண தண்ணி தானே ஊத்திரும். எப்படி இப்படி பண்ணா தண்ணி தானே ஊத்துமா? நீ பண்ணுதியா? நீங்க கீழே தாத்து கை வச்சு போனே. பேட் ஸ்மெல் வருதா? தெரியுதோ? அப்புறம் நினைக்கிறேன். சரி இட்ஸ் ஓகே. ஆயில், பாம் ஆயில். நோ தண்ணி இருந்துரு. கோகனட் ஆயில். கோகனட் ஆயிலா? நிறைய ஊத்தியா? கொஞ்சம் நிறைய தேவை. எதுக்கு? நிறைய உள்ளி இருக்கு. எங்க கொஞ்சம் எல்லாம் இருக்கு. நிறைய உள்ளி இருக்கு. போடு. நீங்க நீ போடு. எண்ணெயே காயல. இது என்னது? கறிவேப்பிலை. இது ஏதோ இறைச்சி பொடி. ஏன் நல்லா மணக்கேள்வி இன்னும் தெரியாது. இது இறைச்சி பொடி இல்லையா? அழகா தனித்தனியா அப்படி சூப்பரா இருக்குல்ல. அடுத்து தக்காளி அதெல்லாம். ஆமா தக்காளி தக்காளியா? அது என்னது? அந்த இஞ்சி பூண்டா? இஞ்சி பூண்டு பேஸ்ட். போடு போடு போடு. வதங்கிருக்கா? வதங்கியிருக்கா மக்களே? வதங்கி இருக்கு. போடு போடு போடு. இப்பளே கலர் வந்தாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட். சரியா? சத்துவமாக இருக்கணும். இது டக்குன்னு சில்வர் பாத்திரம் நல்லா டக்குன்னு கரிஞ்சிடும் அடியில். சத்தியா தெரியல.
எப்படி வரணும் அது என்ன மல்லிப்பூ மல்லிப்பூ மூக்குலோட்டு யாரது கேட்டியா வணக்கதா நீங்க டேஸ்ட் மிஸ் ஆயிடும் நாங்கண்டா டேஸ்ட் மிஸ் ஆயிடும் எல்லாமே டேஸ்ட் மிஸ் ஆயிடும் இந்த பாத்திரம் சரியில்லை எனக்கு இந்த பாத்திரம் பிடிக்கல இனி காரணம் சொல்லு இல்ல நிஜமாவே எடுத்த இந்த பாத்திரம் இல்ல இது மாதிரி போட்டது பாத்திரம்னா கூட ஓகே இது உடனே அடி பிடிக்குது டக்குன்னு கரைஞ்சது மாதிரி கிண்டிட்டே இருக்கானா அது எப்படி கிண்டிட்டே இருக்க முடியும் ஓகே செல்லம் சூப்பரா இருக்கா சூப்பர் சூப்பர் வந்திருக்கா பாரு சாப்பிட்டா பார்க்கணும் அதை வச்சு குத்தி பார்க்கணும் வேக இல்லை செல்ல இன்னும் வேகம் இதை நீ எண்ணெய் பிரிஞ்சு வரதை வச்சுட்டு அடுத்து தேங்காய் எல்லாம் ஆட் பண்ணி எப்படி பண்ணால் சூப்பராக இருக்கும் ஐயோ கலர் வேற லைட் கலர்ல மாறிட்டு இப்போ இதில் என்னெல்லாம் ஊற்றுனா தேங்காய் தண்ணி தேங்காயும் தண்ணியும் கலந்து ஊற்றுனியா அரைச்சி வச்சுருந்ததையா ஓகே டன் இல்லை இவ்வளோ குழம்பு போல ஊற்றி வச்சிருக்கிய இவ்வளோ தண்ணி ஊற்றணுமா ஏன் கொஞ்சம் குழம்பு போல ஒருவேளை இதை பிரியாணிக்கு எல்லாம் யூஸ் பண்ணிட்டா இதுதான் பிரியாணி பாருங்க மக்களே அதை தொடரா பிரியாணி காட்டி கொடுப்போம் பிரியாணி பண்ணது நான் சொல்லிடுறேன் ஏமாந்துடாதீங்க பிரியாணி பண்ணது எங்க அம்மா பிளைன் பிரியாணி இன் சிக்கன் கறி எப்படி வர போகுதுன்னு தெரியல ஓகே இன்னும் என்ன செய்யணும் தண்ணி போதும் அது இப்போ அந்த அடியில கரைஞ்சி ஓகே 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 கொஞ்சம் கறிவேப்பிலை இது என்னது எல்லாம் இது இறச்சி பொடி மசாலா பட்டை கிராம்பு இதெல்லாம் பிடிச்சி வச்சுருக்கோம் பட்டை கிராம்பு எல்லாம் பிடிச்சி வச்சுருக்கீங்க உங்களுக்கு எடுத்து ரொம்ப படம் இவ்வளோ கூட எடுத்து ஆட் பண்ணிட்டு அந்த இறைச்சியெல்லாம் பார்க்க முருங்கைக்காய் போல அடகு பார்த்தியா செல்ல அது சூப்பராக இருக்கும் ஓகே முடிஞ்சாச்சு எல்லாம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருக்கா சாப்பிட்டு பார்த்துக்கியா செல்லம் நீ முதல் டேஸ்ட் பாரு சமைச்சது நீ இல்ல எல்லாம் கரெக்டா இருக்கா எனக்கு கொஞ்சம் ஊத்து ஊதிட்டு ஊத்து மதி சூப்பர் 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 அம்மா டேஸ்ட் பண்ணி பாருங்க வாருங்க வாருங்க அம்மா டேஸ்ட் பண்ணி பாருங்க மம்மி உங்கள் மருமகளின் சமையலை எப்படி இருக்கு நீங்க வச்சது போல இருக்கா அம்மா சூப்பர் கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஃபார் யுவர்
சூப்பர் சமையல். நன்றி. டாட்டா செல்லு. பாய்.